Hi friends, I'm ishuumakeupartist. Today நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினா bridal vlog பார்க்க போறோம். சோ அதுக்காக நான் ரெடி ஆயிட்டேன். போறதுக்கு முன்னாடி செம மழை. சரி மழை கொஞ்சம் கம்மியானதுக்கு அப்புறம் போகலாம் அப்படினு பார்த்தா மழை கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அப்புறம் போலாம்னு பார்த்தா பைக் ரிப்பேர் ஆயிடுச்சு. பைக் அப்படியே அடிச்சு புடிச்சு பஸ்ல போலாம்னு பார்த்தா அதுக்கு அப்புறம் பைக்கை சரி பண்ணிட்டு வந்து மறுபடியும் பைக்ல போயிட்டு அங்க ரீச் ஆயிடும். சோ நாங்க போன உடனே மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்துட்டாங்க. சோ எல்லாரும் கிளம்பியாச்சு. கிளம்பி இப்போ வந்து வேனில் போயிட்டுருக்கோம். செம்ம மழை ஓரளவு நல்லா பேஞ்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் வெறிச்சதுக்கப்புறம் எல்லோரும் கிளம்பி போனோம். ஸோ இப்போ வந்து பிரைடோட மண்டபத்துக்கு போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு வந்து நம்ம மேக்கப் பண்ண போகிறோம். ஸோ ஒரு ஹரிபரியான மேக்கப் வந்து பண்ணியிருக்கோம். ஏன்னா டைம் ஆகிடுச்சி, மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால 6 o'clock போயிட்டோம். 7:30க்கு வந்து என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு ஃபாஸ்ட்டாக நான் மட்டும்தான் பண்ணேன். ஸோ ஹேர்ஸ்டைல், saree drapping, மேக்கப் எல்லாமே நான் ஒரு ஆளே தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஜுவல்ஸ் என்னோடது தான். ஸோ ஹேர்ஸ்டைல் வந்து அவங்க கேர்ள்ஸ் கேட்டிருந்தாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த ஜாஸ்மின் ஏன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அது வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கொடுத்த ஒரு பூ. ஸோ கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அது ஒரு லேயர் வந்து வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பிரைட் இவங்க. ரொம்ப ஜாலி டைப், ரொம்ப ஒரு க்யூட் ஜாலி. அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப அழகாக பண்ணோம். ஃபாஸ்ட்டாக பண்ணாலும் ரொம்ப ஒரு நல்லா பண்ணியிருந்தேன். எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய பேர் செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ அதுதான் எனக்கு பூஸ்டப் பண்ணிட்டே இருந்தது. ஸோ இப்போ வந்து அவங்க வந்து போயிட்டு செகண்ட் சாரீ வந்து வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக செகண்ட் சாரீ வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அவங்களை அனுப்பிடலாம். ஸோ இடையில உள்ள மேக்கப் பண்ணுற வீடியோஸ்லாம் நான் எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டு இருந்தேன், டைம் வேறு இல்லைன்றதுனால அந்த வீடியோ எடுக்கிறன்ற ஒரு தாட்ஸே இல்லை. ஸோ எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து வீடியோஸ் எடுத்தேன். ஸோ இப்போ வந்து நம்ம செகண்ட் சாரீ வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். செகண்ட் சாரீ சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ ஹவ் இஸ் திஸ் லுக்? ஐ திங்க் இட் வெரி நைஸ். இந்த ஜுவல் செட் வந்து இந்த சாரீக்கு தான் அங்கே மேட்சாக பார்த்தோம். ஸோ ஃபஸ்ட் சாரீக்குமே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ செகண்ட் சாரீ வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிவிட்டு பிரைட் அனுப்பியாச்சு. ரொம்ப அழகான ஒரு லுக் இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் ஃபாஸ்ட்டாக க்ரிம் பண்ணி கர்ல்ஸ் பண்ணி எல்லாமே பண்ணேன். ஸோ மேக்கப்பும் பண்ணேன். ஆனால் பிரைடு நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றவங்க எப்படி இருக்காங்க அது வந்து பெருசு கிடையாது. பிரைடு வந்து அவங்களுடைய கோஆப்ரேட்டிவ் ஃபுல்லாக நம்ம கொடுக்காங்களா, அப்போ தான் நம்ம வந்து நம்மளுடைய ஒர்க் வந்து செம்மையாக கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து வளையல் ஃபங்க்ஷன் போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு எல்லா ஃபோட்டோ ஷூட்டு பிரைட்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் வந்து நைட்டு ஸ்டே பண்ணுறதுக்கு வந்து பிரைடோட அண்ணா வீட்டில், அவங்களுடைய புது வீடு அது, அங்கே வந்து ஸ்டே பண்ணுறதுக்காக போனோம். அதுக்கு முன்னாடி வளையல் ஃபங்க்ஷன் போடணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போது லாஸ்ட்டாக வந்து வளையல் ஃபங்க்ஷன் போட்டுட்டு அப்படியே வந்து நாங்கள் கிளம்பினோம். வளையல் வந்து போடுறாங்க. வளையல் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அங்கே வந்து நாங்கள் ஸ்டே பண்ணுறோம். இப்போ வந்து டைம் ஒரு 10:30 சம்திங் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேக்கப் வந்து இன்னும் ஸ்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்ல கோஆப்ரேஷன், ரொம்ப நல்லா திருப்தியாக இருந்தது எனக்கும். ஆனால் செம டயர்டு, மழையில் வேறு நனைஞ்சாச்சு, பதட்டத்துலேயே அப்படியே இருந்தோம். ஆனாலும் கொஞ்சம் பிரைட் நல்லா கோஆப்ரேட் பண்ணனால நம்ம வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து நல்லா பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு வளையல் ஃபங்க்ஷன் எல்லாமே போட்டுட்ருக்காங்க. ஹாஃப் வளையல் வந்து போட்டுட்டாங்க. ஸோ வளையல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். ஸோ ஜுவல்ஸ் வந்து ரொம்ப மேட்சிங்காக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஃப்ளார்ஸும் என்னோடது தான். கேர்ள்ஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ளாரும் இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளார் வந்து வச்சுருக்கேன். ஒரு லேயர் வந்து ஜாஸ்மின் ஃப்ளார் வந்து நம்ம வச்சுருக்கோம். ஸோ ஜுவல்ஸ், மேக்கப், ஹேர் ஸ்டைல், saree drapping, ஃப்ளார்ஸ் எல்லாமே நான் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கும் யாருக்காவது புக்கிங் பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய ஃபங்க்ஷனுக்கும் புக் பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கனாலும் நாங்கள் வந்து மேக்கப் பண்ணுவோம். இப்போ வந்து என்ன வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா, இது வந்து நாங்கள் ஸ்டே பண்ணுற ஒரு ரூம். இங்கே வந்து அவங்களுடைய அண்ணிட்ட அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து நாங்கள் மேக்கப் ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ள ஒரு பிக்சர். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஈவினிங் ஒரு 5:45க்கு மேக்கப் 5:45 6 o'clock வந்து ஒரு மேக்கப் வந்து பண்ணேன்.
இப்போ வந்து டைம் வந்து ஒரு 11 இருக்கும். ஆமாம் 11 இந்த மேக்கப் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஷார்ப்பாக டைம் வந்து 11 நான் காட்டிகிட்ருக்கேன் உங்களுக்கு. 11 மேக்கப் வந்து ஃபுல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கூட பிக்மெண்ட் பேட்சாக இல்லை. இப்போ வந்து மார்னிங் லுக் பார்க்க போகிறோம். இது வந்து மார்னிங் பிஃபோர் லுக்கு. நல்ல அப்புறம் வந்து அவங்களுக்கு மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு ஹேண்ட் ஃபேன் வச்சு அது வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் வந்து டைம் எடுத்துகிட்டு அப்புறம் தான் நம்ம மேக்கப் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ மேக்கப் பண்ணும்போது வீடியோ எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மேக்கப் ஃபுல் லுக் முடிஞ்சிட்டு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ வந்து நம்ம டிக்காக ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து அவங்க ஃபோட்டோ ஷூட் பண்ணும்போது அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் நான் வந்து இந்த க்ளூ பாயிண்ட்ஸ் வச்சு அவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஜுவல்ஸு, மேக்கப், நோஸ் பின் ரொம்ப அழகாக இருந்தது. என் ப்ரைடுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஹேர் ஸ்டைல் நீட்டாக எல்லாமே ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப சாட்டிஸ்ஃபையாகவும் இருந்தது. ஸோ டிக்காக வந்து அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் வரவே இல்லை. ஸோ நல்லா ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அவங்களுக்கு அந்த ஜுவல்ஸ் ரொம்ப மேட்சிங்காக இருந்தது. சாரீ எல்லாமே அழகாக இருந்தது. ஸோ ஃப்ளார் வந்து நாங்கள் ப்ரைடுக்கு மேக்கப் பண்ண பிளேஸ்க்கு வந்து ஃப்ளார் வரலை. ஸோ நான் அதனால் மண்டபத்தில் போயிட்டு ஃப்ளார் வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். ஸோ அதனால் அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஃப்ளார் இருக்காது. ஹேர் ஆக்சசரிஸ் எல்லாமே என்னோட தான் ஃப்ரெண்ட்ஸ். ஜுவல்ஸ் ஆல்சோ மேக்கப், ஹேர் ஸ்டைல், சாரி ட்ராப்பிங், ஜுவல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபுல் பேக்கேஜாக வந்துடும். ஸோ அந்த லுக் ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப ஹாப்பியான ப்ரைட். சிரிச்சிட்டே இருந்தாங்க. ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. இந்த லுக் அழகாக மேட்ச் ஆகிருந்தது. ஸோ இப்போ வந்து நம்ம ப்ரைடு வந்து டைம் ஒரு 9 இருக்கும். ப்ரைட் மேக்கப் பண்ண பிளேஸ்லேருந்து நம்ம வந்து மண்டபத்துக்கு போகிறோம். மண்டபத்துக்கு போயிட்டு அங்கே போயிட்டு ஃப்ளார்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா செகண்ட் சாரி நமக்கு கொடுப்பாங்க. செகண்ட் சாரி சேஞ்ச் பண்ணிவிட்டு மேக்கப் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து நாங்கள் கிளம்பிட்டோம் காரில். இங்கே வந்து செகண்ட் சாரீலாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரைட் அனுப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து நான் எடுக்க முடியல. ஸோ அதனால் அழகழகான ஃபோட்டோஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டில் வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ஃபோட்டோஸ்லாம் பாருங்கள். அந்த லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நார்மல் மொபைல் கேமில் எடுத்த பிக்சர்ஸும் உங்களுக்கு போட்டிருக்கேன். ரிங் லைட் வச்சு எடுத்த ஃபோட்டோஸும் போட்டிருக்கேன். நான் ரிங் லைட் வச்சு எடுத்தாலும் அது வந்து மொபைல் கேம் தான். கேமராவில் உள்ள ஃபோட்டோகிராஃபரோட கேமராவில் உள்ள ஃபோட்டோஸ் வந்து நான் எடுக்கல. மொபைல் கேம்லேயே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது கேமராவில் எவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இந்த லுக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ப்ரைட் சிஸ்டர், அவங்க ரிலேட்டிவ்ஸ், அப்புறம் அவங்க வந்தவங்க எல்லாருமே ரொம்ப கிரெடிட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் சாரீ லுக்குமே உங்களுக்கு வந்து லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். ஸோ டைம் இல்லாததுனால நான் வந்து சாரீ சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த வீடியோஸ் மட்டும் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய வீடியோஸ் வந்து எடுக்க முடியல. ஸோ எடுத்த வீடியோஸ் போட்டுட்டு மற்ற எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸாக கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கும் உங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு வெட்டிங், ரிசப்ஷன், என்கேஜ்மெண்ட், பியூபர்ட்டி ஃபங்க்ஷன், சடங்கு ஃபங்க்ஷன், இந்த மாதிரி எந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து உங்களுக்கு மேக்கப் பண்ணணுனாலும் ஸோ அந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஃபுல் பேக்கேஜாகவே வந்துடும். மேக்கப், ஹேர் ஸ்டைல், சாரி ட்ராப்பிங், ஜுவல்ஸ் எல்லாமே எங்ககிட்டே கிடச்சிடும். ஸோ நீங்கள் வெளியில் வந்து தனியாக ஒவ்வொன்றுக்கு போக தேவையில்ல. எல்லாமே சேம் வந்துடும். மெஹந்தி ஆல்சோ நான் வந்து மெஹந்தியும் போடுவேன். அதுவுமே நான் என்கிட்டே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தனித்தனியாக யார்ட்டையுமே நீங்கள் போக வேண்டிய தேவையில்ல. ஸோ உங்களுக்கு இந்த லுக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய பியூட்டிஃபுல்லான கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கமெண்ட்ஸ் தான் என்னை வந்து பூஸ்டப் பண்ணும். ஸோ இவ்வளோ அழகாக வந்து இவங்க ஸ்டில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நானும் அந்த நிறையா ஸ்டில்லாம் கொடுக்க சொன்னேன். அதை அழகாக கோஆப்ரேட் பண்ணி செம்மையாக பண்ணியிருந்தாங்க. இந்த நோஸ் பின் வந்து அவங்களுக்கு ரொம்ப அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பட் ஃபோட்டோகிராஃபர் சொன்னனால லாஸ்ட்டில் வந்து அவங்க எடுத்துட்டாங்க. பட் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த நோஸ் பின் வந்து. உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஃபோட்டோஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அவங்களுக்கு ரிங் லைட்டில் உள்ள ஃபோட்டோஸ். ஃபோட்டோகிராஃபர் எடுத்துகிட்டு இருக்கும்போது நானும் இந்த ஃபோட்டோஸ் வந்து கேப்சர் பண்ணேன். இதில் வந்து நம்ம ஃப்ளார்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ளார்ஸ் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஃபுல் லுக், ப்ரைடல் லுக்கு, எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஸ்மைலு, அந்த ரியாக்ஷன் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவங்களுடைய நேம் வந்து எழில். ஸோ தேங்க்யூ சிஸ்டர் ஃபார் சூஸிங் மீ இன் யுவர் பிக் டே. ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது எனக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபையாகவும் இருந்தது. இது வந்து அவங்களுடைய செகண்ட் சாரீ லுக். மண்டபத்துக்குள்ளே ரூம்குள்ளே வச்சு நான் இது எடுத்த ஃபோட்டோஸ். இது வந்து அவங்களுடைய சிப்ளிங்ஸ், அவங்களுடைய சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ். நெக்ஸ்ட் ஃபோட்டோ வந்து அவங்களுடைய ஃபேமிலி ஃபோட்டோ. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் டு ஆல். பை பாய்.